Hi guys, நம்ம வந்து இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பாத்தீங்கன்னா சிவகாசியில வந்து பாத்தீங்கன்னா கிராக்கர்ஸ் சொல்லிட்டு ஒரு பட்டாசு கடை வச்சிருக்காரு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொரியர் பண்ணி ப்ரோ இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்றேன். நீங்க வந்து பட்டாசு ரிவ்யூ பண்ணுங்க ப்ரோ சொல்லிட்டு நமக்கு வந்து அனுப்பிச்சிருக்காரு. சோ அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர் 70% வந்து டிஸ்கவுண்ட் தராரு. அவர் நார்மலா அது இல்லாம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5% வந்து பாத்தீங்கன்னா அடிஷனலா நம்மளுடைய டேபிள் கேமிங் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5% டிஸ்கவுண்ட் தராரு. ஸோ மறக்காம போயிட்டு நான் கொடுக்குற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ மறக்காம வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி பட்டாசு பை பண்ணணும்னு நினைக்கிறோம்னா பட்டாசு பை பண்ணிக்கோங்க. மெயினாக நம்ம டேபிள் கேமிங் பேர் சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ கைஸ் அது மறக்காம வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அந்த பட்டாசு பாக்ஸை இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ மறக்காம அதை பார்த்துருங்க. வாங்க அந்த அன்பாக்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். வாங்கலாம். Yeah, let's go. I ain't the first with the curse, with the thirst that I wanna be better, not worse, man it hurts. I'm on this earth with my words and I put them all together, insert, cause I wanna have worth. Guys, இதுதான் நம்மளுக்கு வந்து கொரியர் பாக்ஸு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாசு பாக்ஸ் கொரியர் அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நான் உங்ககிட்ட கேட்டது என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி கொரியர் வாங்கினேன், நான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா நேரில் தான் கூப்பிட்டாங்க. ஏன் நேரில் போகலன்னா, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் வாங்க முடியாது. ஒரு சில பேரால் தான் நேரில் போய் வாங்க முடியும். ஸோ அவங்க முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் தான் முக்கால்வாசி பேர் வாங்குவாங்க. ஸோ கொரியர் வர மாதிரி இருந்தால் பக்காவாக வருதா இல்லையா செக் பண்ணலாம் சொல்லிட்டு தான் நான் எனக்கும் கொரியர் போட சொன்னேன். எனக்கும் வெளில போகிற டைம் இல்லை. ஸோ வீட்டில் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லைன்னா வெளில போக முடியல. ஸோ அதனால தான் நானும் கொரியர் போட சொன்னேன். அவங்களுக்கு கொரியர் போட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கொரியர் வந்து பக்காவாக பேக் ஆகி வந்தது. எனக்கு 2 நாள் முன்னாடியே வந்துடுச்சு. ஸோ அதுதான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது சொல்கிறேன். அதே மாதிரி அவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருக்க பெஸ்ட்டு, அதாவது டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பட்டாஸ்லாம் நிறைய இப்போ வந்திருக்குல்ல. ஸோ அதுதான் நான் கேட்டிருந்தேன். அதுதான் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் கொடுத்துருப்பாங்க. கிட்ட இருக்க டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பட்டாஸ் தான் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அனுப்பிச்சிருக்காங்க எல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குது சொல்லிட்டு வெடிச்சு ரிவ்யூவும் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது அன்பாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. கட் பண்ணி உள்ளே கிட்ட மேலே வந்து பார்ப்போம். ஓகேங்களா, பார்க்கலாமா? பண்ணிடுவோம். பேக்கேஜிங்னா உண்மையை சொல்ல போனால் வரும்போதே வேறலாம் வந்து மேலே ஒரு கவரோடு இருந்தது. ஸோ அந்த கவரை ஃபினிஷ் நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். பேக்கேஜிங் நல்லா இருக்கும். உள்ள தண்ணி அவங்க மெயின் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கோட்டிங் எதுக்கு மேலே பிளாஸ்டிக் இது போட்டு தராங்கன்னா தண்ணி எதுவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பிளாஸ்டிக் இது போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்தியா அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே ஆர்டர் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி தான். உங்களுக்கு வந்து வீடு தேடி வந்துடும். உங்களுக்கு பேமெண்ட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களாம் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஜிபே ஃபோன்பே எல்லாத்துலேயும் பண்ணலாம் நீங்கள். ஓகேங்களா, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது. சரி, அன்பாக்ஸ் பண்ணுறோம். இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நிறைய வெடி அமைச்சிருக்காங்க. நைட்டு வெடி, அதாவது ஹேங்க்ரி பேர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஹேங்க்ரி பேர்ட்ஸ் சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு. இது வந்து அந்த புஷ்பான மாதிரி நினைக்கிறேன். நம்ம புஷ்பானெல்லாம் வெடிப்போம்ல, ஸோ அந்த புஷ்பான மாதிரி நினைக்கிறேன். ஹேங்க்ரி பேர்ட்ஸ் அது ஒரு இதுன்னு பெரிய டப்பாவாக இருக்குது. ஓ மை காட், ஜெயிண்ட் அவுட். ஸோ அவுட் இந்த வெடி அமைச்சிருக்காங்க. நைட்டு வெடி மேலே போய் வெடிக்கல அவுட்டு. ஸோ அந்த வெடி அமைச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது, தெரியும் நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு சின்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன அவுட்டு, அதே மாதிரி சின்னது அவுட்டு, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். ஸோ இதையும் உர வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா பியர் டின் மாதிரி இருக்குது. ஸோ இது ஓப்பன் பண்ணால் ஸ்மோக் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நினைக்கிறேன். லெகர் போட்டிருக்கா
இது இப்போ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். இது இப்படி பீல் பண்ணால் வந்துடும் போல். ஸோ இது நல்லா இருக்குது, இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சங்கு சக்கரை மாதிரி போல். இது புஷ்பான டைப், சாரி இது புஷ்பான டைப் தான். இதுவும் பார்க்கலாம். இதுவும் சேம். இது வந்து மியூசிக் வேர்ல்டுன்னு போட்டிருக்கு. ஒரு வெடிச்சா ஒரு மியூசிக் போடுமோ. 20 ஸ்கை ஷாட். ஓ, இது சின்ன மேலே போய் வெடிக்கும்ல, அதே போல் 20 ஸ்கை ஷாட். அது 10 ஸ்கை ஷாட். அது சேம் 10 டைப் தான். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 90s கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்களாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த 7up இதெல்லாம் பெப்சியில் டின்னு இதாக கொடுத்துருக்காங்க. இதுதான் அது. மொத்தம் 2 டின் வந்திருக்கு. இது வந்து ஜாட்டி, எல்லாருக்கும் தெரியும். இது ஜாட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏரோபஸ் அப்படி சொல்லிட்டு. இது என்ன வகை பட்டாசுன்னு தெரில. மேபி பட்டாசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இந்த இது மாதிரி நினைக்கிறேன், சங்கு சக்கரை மாதிரி நினைக்கிறேன். இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவல் நம்மளுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிருஷ்ணா கிராக்கர்ஸ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷ்ணா கிராக்கர்ஸ் ஸ்பெஷல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது சங்கு சக்கரை மாதிரி போல், கையிலே பிடிச்சி இடிக்கலாம் போல். ஸோ அதுதான் நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது பார்த்துருவோமா? ஓகேங்க, இது எப்படி இருக்குது பார்த்துருவாரு. நம்ம சொல்கிறத விட இப்படி காமிக்கிறதே பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், என்னோடய கெஸ்ஸு கரெக்டு தான். இது வந்து இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பியில் இது உள்ளே விட்டுட்டு, கம்பியை இது உள்ளே விட்டுட்டு இதை இங்கே சொருகணும் போல். இப்படி சொருகிட்டோன்னா லாங்லேருந்து இப்படியே பிடிச்சி இப்படி என்ன அடிச்சிக்கலாம், கையில் பிடிக்கிற மாதிரி. இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ இருந்தாலும் நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுருக்காங்க. அம்மாக்கள் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்க. அப்புறமேட்டு இதுவும் பார்த்திங்கன்னா அந்த இதுவும் மாதிரி தான், புஷ்பான மாதிரி தான், குட்டியாக இருக்குது. ஸோ அது பெருசாக வந்து இது குட்டியாக இருக்குது. ஸோ இதுவும் இது பார்த்திங்களா பீகாக். இது வந்து வெடித்தா வந்து பீகாக் மாதிரி வரும் போல். இது நான் வெடித்து காமிக்கிறேன், எல்லாமே உங்களுக்கு வெடித்து காமிக்கிறேன். இது எப்படின்னு தெரில. ஸோ இது வெடித்தா அந்த பீகாக் மாதிரி ரெக்கை வெடிச்சு வரும்ல, ஸோ அது மாதிரி வரும் போல். இது பீகாக் போட்டிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லாயிருக்கு. புது ஐட்டமாக இறக்கியிருக்கேங்க. இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு சொல்லிட்டு இருக்குது. மேபி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எவர் குச்சி இருக்கும், பிடிச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தூரம் வந்து நம்ம அந்த பென்சில் பட்டாசு பார்த்துருப்போம்ல, ஸோ அதே டைப் தான் நினைக்கிறேன். இந்த விட்டு எரியும் ஃப்ளாஷ் மாதிரி. ஓகேங்களா? ஸோ அப்போ எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா லோகோ வேறு லெவலில் இருக்குது. செல்ஃபி ஸ்டிக் நல்லா இருக்குல்ல, நைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வெடி, நம்மளுடைய லக்ஷ்மி வெடி. ஆமாம், லக்ஷ்மி வெடி கரெக்ட். கோல்டன் கலரில் இருக்குது லக்ஷ்மி வெடி. போப்போ கிட்ஸ் ஜோன் போட்டிருக்கு. இது வந்து அந்த முன்னாடி அந்த பொம்மையில் வந்து புஸ்ஸுன்னு போகும்ல, ஸோ அதுன்னு நினைக்கிறேன். இது புதுசாக வந்து இந்த கார்ட்டூன் இது கொடுத்துருக்காங்க. இது வெடித்து பார்ப்போம். புஷ்பான டைப் தான் நினைக்கிறது. நிற்க வச்சு அடிக்க மாதிரி புஷ்பான டைப் தான் நினைக்கிறேன். ஸோ நல்லாயிருக்கு.
எப்பா மண்ணை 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 மண்ணை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசு மலை கொட்டம் பார்த்தீங்களா? ஸோ அதை மாதிரி போல் இது வெடி தான் நினைக்கிறேன். ஐ திங்க் இது வெடி தான். நல்லா இருக்கு. இது அவுட்டு மாதிரியா என்னன்னு தெரியல. இது வந்து நான் வெடிக்கும் போது உங்களுக்கு எப்படி ரிவ்யூ பண்ணுறேன் நான் கண்டிப்பாக இது எப்படி இருக்கும்னு சொல்லி காமிக்கிறேன். இதுதான் அந்த மணி மணி மணின்றது. இவர் பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு மறந்து போச்சு. இவர் நல்லவருன்னு நினைக்கிறேன். நல்லா கேட்டாலும் தெரியல, இவர் யாருன்னு தெரியல. ஸோ இவர் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் இருக்குல்ல, கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா? மணி மணின்னு இருக்கு. நைஸ் ஒன். அகெயின் ஒரு அவுட்டு. ஏதோ ஆக்டர் ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்களா? சமந்தா இருப்ப யாரோ பார்க்குறாங்க. நல்லா இருக்குது. இதுவும் வந்து வால்ஸ் தான், ஃபயர் வால்ஸ் தான். மேலே போய் வெடிக்கிறது ஸ்கை வால்ஸ் தான் நினைக்கிறேன். ஸோ பெருசாக இருக்குது. இதையும் ஓர வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கு. இது என்ன கிட்டாரு, மியூசிக்கல் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது இதில் இது தரங்க பார்த்துருக்காருங்க. இது என்னது? ஐயோ இன்னும் ஊசி பட்டாசு மாதிரி இருக்கு உள்ள. இது கை தொட்டால் மருந்தாயிடும். ஸோ வேணாம் இப்போதைக்கு. இது அப்புறம் பார்ப்போம். சேம் மியூசிக்கல். இது வந்து ஃப்ளோரா அப்படின்னு போட்டிருக்கு. இது என்ன தெரியலையே. ஒரிஜினல் போட்டிருக்கு, ரியல் சைன் சொல்ல போட்டிருக்கு. இது ஐ திங்க் புஷ்பானான்னு நினைக்கிறேன். எஸ் புஷ்பானா. இது நான் வெடிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது சொல்லிட்டு. நல்லா இருக்குது பாருங்க. ஸோ அது சேம் அவுட்டு 12 ஷாட் வரும் மெக்கிட்டே வெடிக்குமா அது. இது புஷ்பானோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். புஷ்பானோ ஆக்சுவலி பாக்ஸ் வந்து நான் திருப்பி ஓப்பன் பண்ணிருக்கேன். அவங்க வந்து மேலே அவங்க போஸ்ட் வச்சுல கொடுத்துருக்காங்க. பாக்ஸை வந்து திருப்பி ஓப்பன் பண்ணுறீங்க. அது என் நம்ம தப்பு தான் ஓகேங்களா? இது வந்து புஷ்பானோ. இது கம்மி மத்தாப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கம்மி மத்தாப்பு சுசூர் கம்பின்னு சொல்லுவோம். சுறுசூர் கம்பி ஓகேங்களா? அது சேம் அதில் கொஞ்சம் பெருசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளாசிக் விசில். இது வந்து விசில் அடிக்குன்னு நினைக்கிறேன். போகும்போது ரிங்குன்னு அடித்து விசில் அடிச்சுட்டே போகும்னு நினைக்கிறேன். ஸோ கிங் ஆஃப் காங் அப்படின்னு போட்டிருக்கு. வேறு லெவல் ஆட்டோ பாம் நினைக்கிறேன். எஸ் 10 பீஸ். இங்கே 10 பீஸ் போட்டிருக்கு. அது இங்கே ஆட்டோ பாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வீட்டில் வச்சு வெடிக்கக்கூடாது. இது என்னது? இது வந்து இது சத்தியமாக என்னன்னு தெரில. ஸோ நான் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறேன். மேலே தெரியுது. ஒரு வேளை வெடிச்சா இப்படி மயில் தொகை மாதிரி அந்த பிகாக் காமிச்சல, ஸோ அதை மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வெடிச்சு காமிக்கிறேன். ஒன்றே ஒரு பீஸாக இருக்குது. இது கண்டிப்பாக வெடிச்சு காமிக்கிறேன் ஓகேங்களா? பட் நாட் லீஸ்ட் புஷ்பானோ. பெரிய சைஸ் புஷ்பானோ. ஸோ அதுதான் இருக்குது. அது நம்மளுடைய போஸ்டர் மேலே கவர் வச்சுருக்காங்களா? எஸ் அதான். இது மேலே எதுவும் இல்லை, வெறும் வெள்ளை கவர் தான் இருக்குது.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டெவில் கேமிங். என்னடா அந்த வீடியோ பாதிலே கட் ஆயிருக்குன்னு நினைப்பீங்க. ஸோ அதை வெடிக்கிற வீடியோ வந்து இப்போதைக்கு போட முடியல, ஏன்னா இங்கே ஃபுல்லாக மழையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கிற வீடியோ போட முடியல. வெளில எதுவுமே வெடிக்க முடியல. ஸோ அதனால் தான் வெடிக்கிற வீடியோ போட முடியல. அப்கமிங் டேஸில் ஒரு ஒன் ஆர் 3 டேஸ்க்குள்ளே அந்த வெடிக்கிற வீடியோலாம் ஃபுல்லாக வந்துடும். இதுதான் அவங்களுடைய, நான் இப்போ காமிக்கிற பாருங்க எப்படி சொல்லிட்டு அவங்களுடைய வெப்பேஜ் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். அவங்களோட வெப்பேஜ் வந்து கிராக்கர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு crackerhouse.in அப்படி போட்டிங்கன்னா அவங்களோட வெப்சைட் ஒன்று வரும். ஸோ அதில் போய் நீங்கள் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து 75% ஆஃபர் தராங்க. அது இல்லாமல் எஸ்பெஷலி நம்மளுடைய பேர் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5% எக்ஸ்ட்ரா ஒரு தராங்க ஆஃபரு. ஸோ மறக்காமல் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க கைஸ். கிராக்கர் ஹவுஸ் மிஸ் பண்ணாதீங்க. டோட்டலாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து 70-60% ஆஃப் தராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 75% ஆஃப் தராங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பேர் சொன்னேன், அது ஒரு தனியாக ஆஃப் தராங்க. ஸோ மறக்காமல் வந்து பை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் அவங்க வெப்சைட் லிங்க்கு. நான் வெப்சைட் லிங்க் அவங்க லிங்க்கு காமிக்கிற பாருங்க. ஸோ கிராக்கர் ஹவுஸ் போட்டிருக்கா, இதில் வந்து மேலே நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். கீழே இங்கே வருது பாருங்கள். ஸோ இதுலேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் பாருங்கள். ஷாப் நவ். ஷாப் நான் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் வருதா? ஸோ இதெல்லாம் 4 நம்பராக ஒன்றுத்தில் ஒரு ரேட் இருக்குது. ஸோ அந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் தான் வாங்கணும், ஓகேங்களா? நம்மளும் கொரியரில் தான் வாங்கணும், நேரில் போய் வாங்கலாம். ஏன்னா நம்ம வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொரியரில் தான் வாங்குவாங்க. டோட்டலாக வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீ தான், நீங்கள் எதுவும் பே பண்ண வேண்டிய தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு பை பண்ணிங்கன்னா போதும், அது உங்கள் வீடு தேடி வரும். பேக்கேஜிங் பக்காவாக இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம், அதில் ப்ராப்ளமே வராது, உங்களுக்கு வீடு தேடி வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே நீட் டு ஹெல்ப் இருக்குல்ல வாட்ஸ்அப் நம்பர், அதிலே பண்ணலாம். இங்கே மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொபைல் நம்பர் நீங்கள் கால் பண்ணி பண்ணலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டேட்டா அவங்க வாட்ஸ்அப்போடைய பிஸ்னஸ் குரூப்புக்கு போயிடும். ஸோ இதை வந்து அதில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். டோட்டலி சேஃப் தான். ஸோ எதுவுமே பயப்பட தேவையில்லை, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இவ்வளோ டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ வாங்கி உங்களோட கிராக்கர்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி தீபாவளியை பார்த்தீங்கன்னா சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். பட்டாசு கிட்ட போய் வெடிக்காதீங்க, கையில் பிடிச்சி வெடிக்காதீங்க. கொஞ்சம் சேஃபாக கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி வெடிங்க. சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து கொடுங்க வெடிக்கலாம், ஓகேங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி கைஸ். கூடிய சீக்கிரத்தில் தீபாவளி வெடிக்க சந்திப்போம். பாய் கைஸ், பாய். மறக்காமல் crackerhouse.in அந்த வெப்சைட்டில் போயிட்டு பை பண்ணுங்கள். டோட்டலாக வந்து 75% ஆஃப் தராங்க. ஸோ மறக்காமல் வந்து பை பண்ணிக்கோங்க கைஸ், மிஸ் பண்ணாதீங்க. தேங்க்யூ கைஸ். கைஸ், இந்த பட்டாசு வாங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர், அவங்க காண்டாக்ட் நம்பர், அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதாவது சிவகாசியில் எங்கே அந்த பட்டாசு இருக்குது சொல்லிட்டு, எங்கே அந்த இடம் இருக்குது சொல்லிட்டு கீழே லொக்கேஷன் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லொக்கேஷன் எல்லா மார்க்கும் கொடுத்துருக்க லிங்க்கு. ஸோ மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் பை பண்ணி வாங்கிக்கோங்க. வெடிக்கிற வீடியோ கூடிய வரும். பாய்.